பிறந்த நாளிலிருந்து இறுதி மூச்சு வரை மனிதன் எழுதும் மௌனமொழி ஒன்று உண்டு. அதன் பெயர்தான் கண்ணீர். சில கண்ணீர் கண்களை விட்டு வழிகிறது, சில கண்ணீர் இதயத்திலேயே உறைந்து விடுகிறது. சிரித்த முகத்தின் பின்னால் எத்தனை புயல் வீசியதென்று உலகம் அறியாது. ஆனால் தலையணை மட்டும் ஒவ்வொரு இரவும் அந்த ரகசியத்தை தாங்கி உறங்குகிறது. வழிகள் எல்லாம் வார்த்தைகளாக மாறுவதில்லை. சில வழிகள் மட்டும் கண்களின் ஓரத்தில் உப்பாக பிறக்கிறது. கண்ணீர் பலவீனம் அல்ல, அது இதயம் இன்னும் உயிரோடு இருக்கிறது என்பதற்கான கடைசி சாட்சி. அன்புக்காக அழுத கண்ணீர், அம்மாவை நினைத்து சிந்திய கண்ணீர், அப்பாவின் தோளுக்காக ஏங்கிய கண்ணீர், நண்பன் துரோகம் செய்த போது நெஞ்சை நினைத்த கண்ணீர், காதல் உடைந்த இரவில் தூக்கத்தை திருடிய கண்ணீர். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி வரலாறு உண்டு. காயங்கள் ஆறிவிடும், வடுக்கள் கூட மறைந்துவிடும். ஆனால் துளிக்கண்ணீர் விழுந்த இடத்தில் ஒரு நினைவு ஆயுள் முழுவதும் வாழ்ந்து கொண்டே இருக்கும். கண்ணீர் கண்களில் பிறப்பதில்லை, நம்பிக்கை உடையும் சத்தத்தில் பிறக்கிறது. அதை துடைக்கும் கைகள் பலருக்கும் கிடைக்கலாம், ஆனால் அதை புரிந்து கொள்ளும் இதயங்கள் மிக சிலருக்கே கிடைக்கும். ஒரு நாள் கண்ணீர் சிரிப்பாக மாறலாம், ஆனால் அந்த சிரிப்பின் ஆழத்தில் ஒரு காலத்தில் கடலாய் கொந்தளித்த கண்ணீரின் உப்பு சுவை என்றும் மறையாது. எனவேதான் ஒருவர் சிரிக்கிறார் என்பதற்காக அவர் சந்தோஷமாக இருக்கிறார் என்று முடிவு செய்யாதீர்கள். ஏனென்றால் சிலர் தங்கள் கண்ணீருக்கே புன்னகையை முகமூடியாக அணிவிப்பார்கள். கண்ணீர் என்பது கண்களில் வலியும் நீரல்ல, வார்த்தைகளால் சுமக்க முடியாத இதயத்தின் மௌனமான கவிதைதான் கண்ணீர்.